ஹாய் ஆல், வெல்கம் டு மறந்து போன அம்மா சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா இடியாப்பம் வெஜ் குருமா. ஸோ இந்த வெஜ் குருமாவுடைய ரெசிபி வேணும்னா நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். லன்ச் மெனு என்னென்னா பொடியாக வாழைக்காவை நறுக்கி அதை ஃப்ரை பண்ணியிருக்கேன். வெத்தலை, மிளகு, ஜீரகம் இதெல்லாம் போட்டு ரசம் வச்சுருக்கேன். அப்புறமா சுக்கு, மிளகு, சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு குழம்பு வச்சுருக்கேன். இந்த வின்டர் சீசனுக்கு சுட சுட சாதத்தில் இந்த மாதிரி சுக்கு குழம்பு ஊற்றிட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். கோல்டு கஃப் இருந்ததுன்னா இந்த மாதிரியான வெத்தலை ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.